ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க இன்றைக்கி ஒரு ஸ்வீட்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இது கேரளா ஸ்பெஷல் தான், பழம்பொரி. அதுக்கு இந்த மாதிரி நல்ல பழுத்த நேந்திரம் பழமாக எடுத்துக்கோங்க. நல்லாவே பழுத்திருக்கணும். இதை விட பிளாக்காக இருந்தால் கூட ஓகே தான். நல்லா பழுத்திருந்தால் தான் இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இதை ஓரத்தில் இருக்கிற காம்பை நீங்கள் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. பெரிய பழமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பாதியாக கட் பண்ணிவிட்டு கூட உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிறது மீடியம் சைஸுங்கிறதுனால நான் இதை நீளமாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது ரொம்ப திக்காவும் இல்லாமல் ரொம்ப தின்னாவும் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் 2 பழத்தில் 6 பீசஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கான பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். 1 கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சுகர். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர் கரெக்டான ஸ்வீட்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு ரொம்ப தூக்கலாகவும் இருக்காமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் கரெக்டான ஸ்வீட்டாக இருக்கும். கொஞ்சமாக கலருக்காக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பேட்டர் வந்து சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பழம்பொரி ரெசிபி உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இது மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு 1/2 அன் ஹவர் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு மாவு நல்லா ஊறி வரும். இப்போ 1/2 அன் ஹவர் முடிஞ்சிருச்சு. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ 1 பை 1 இதை டிப் பண்ணி சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றா டிப் பண்ணி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு வெந்து வரும். இல்லைனா வெளியே உங்களுக்கு ரெட் கலர் ஆகிடும், பட் உள்ளே வெந்திருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு 1 பை 1 பொறுமையாக பண்ணிவிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து இது ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு கேப் விட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாவில் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். பட் நான் இன்றைக்கி அது எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இது ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியே எடுத்துக்கலாம். ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பரான ஸ்நாக்ஸ் இது. டீ, காஃபி இந்த மாதிரி பிளாக் டீ கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். உள்ள ஸ்வீட்டாக, வெளியே வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக, அப்புறம் ஹார்டெல்லாம் இருக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.